வெல்கம் டு ஸ்வீட்டி கிச்சன் Podakkudi. பனானா பஜ்ஜி செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பவுலில் 1/4 கப் மைதா ஆட் பண்ணுறேன். கால் கப் சுகர் ஆட் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு இந்த ஸ்டேஜில் இருக்கணும். 4 வாழைப்பழம் தோல் உரிச்சிட்டு 3 ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணியாச்சு. இந்த வாழைப்பழ துண்டுகளை நல்லா புரட்டி ஹீட்டாக இருக்க இந்த ஆயிலில் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் சிவந்து வந்ததும் எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் சிவந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.